இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் தோட்டத்தில் தட்டரிக்கிறதுக்காக மிஷின் வச்சுருக்குறோம். இது வந்து இந்த பேனல் பார்த்திங்கன்னா உடஞ்சிருச்சு. இது வந்து நான் வேறு செட் பேனல் போட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சூட் ஆகலை. பாருங்கள், பேரிங் செட் பண்ணுற இடத்துல இந்த மாதிரி த்ரெட்டு பார்த்திங்கன்னா போல்ட் போட முடியாமல் உள்ளே நின்றுச்சு. சைஸ் பெருசாக லென்த் அதிகமாகிருச்சு. இந்த பேனல் பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு கிட்டத்தட்ட அதிகம். அந்த சாஃப்ட்டில் நம்ம போல்ட்டு போட்டு பேரிங் டைட் பண்ணுறதுக்கான அந்த நட்டு பார்த்திங்கன்னா உள்ளேயே நின்றுச்சு, பேரிங்குள்ளேயே நின்றுச்சு. இது எப்படி இதை மாட்ட போகிறோங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். த்ரெட்டு பார்த்திங்கன்னா இந்த த்ரெட் அளவுக்கு இருக்கணும். அந்த சாஃப்ட்டு பேரிங் வந்து அப்போ தான் அதில் உட்காரும். சாஃப்ட்டை நகர்த்தி வைக்க முடியுமான்னு பார்த்தோம். நகர்த்தி வச்சோம்னா அந்த பிளேடு வந்து கட் பண்ணாது. பாருங்கள், எந்த இடமே நகர்த்த முடியாது. நாம் வந்து ஒர்க் அவுட் கொண்டு போய் இருக்கிறோம். இது த்ரெட் இருக்கிற நேர் பார்த்திங்கன்னா பூராமே மெட்டல் ஊற்ற போகிறோம். மெட்டல் ஊற்றி மறுக்காமல் அந்த பேரிங்க்கு உள்புறமாக இருக்குது பார்த்திங்களா, அந்த ஸ்டெப் அளவுக்கு நாம் ஃபுல்லாக கொண்டு வர போகிறோம். இந்த லாஸ்ட் வரைக்கும் அந்த ஸ்டெப்பு கொண்டு வர போகிறோம். கொண்டு வந்து இன்னர் த்ரெட்டு போட போகிறோம். அந்த த்ரெட்டு பாருங்க போட்டாச்சு. மேலே பார்த்திங்கன்னா பேரிங் உட்காந்துக்கும், கீழே பார்த்திங்கன்னா அது வெளிப்புறமாக இருந்தது த்ரெட்டு, அது உள்புறமும் நாம் போட்டுட்டோம். இன்னர் த்ரெட்டு போட்டுட்டோம். பேரிங் வந்து அப்போ தான் நம்ம டைட் பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெல்டிங் வச்சு ஒரு நட்டை வச்சு நீங்கள் டைட் பண்ணிங்கன்னா முடியாது. எப்படி இருந்தாலும் அது கட் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி போட்டால் தான் கல்டு வராது, உடையாது. வெல்டிங் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு உடஞ்சிரும். லோடு அதிகமாகும் போது கட்டாகி அந்த வெல்டிங் கல்டு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் த்ரெட்டு போட்டால் டைட் பண்ணிக்கலாம். பேரிங் வந்து வெளியே கல்டு வராது. பாருங்கள், இதில் பேரிங் செட் ஆகிருச்சு கரெக்டாக. நாம் ஒரு வாசரை போட்டு நம்ம போல்ட்டு போட்டு டைட் பண்ணிட்டோம்னா நின்றுக்கும். இதில் இப்போ செட் பண்ணுவோம். பேரிங் பார்த்தீங்கன்னா க்ரீஸ் வச்சுக்கோங்க. நீங்கள் இது வந்து பேரிங் கூட கொண்டு போனோம்னா தான் அந்த சைஸுக்கு உங்களுக்கு வந்து லேத்தில் கிடச்சி தருவாங்க. இப்போ அது சாப்பிட்டு போட்டாச்சு. இப்போ வந்து இந்த பேரிங் இதில் செட் பண்ண போகிறாங்க. நீங்களாவே ஈஸியாக இதெல்லாம் செட் பண்ணிக்கலாம். மெட்டல் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டீல் அந்த பேனல் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே காஸ்டிங். நீங்கள் வந்து தட்டுனாலும் அது வந்து உடஞ்சிரும். பாருங்க, கரெக்டாக செட் ஆகிருச்சு. இப்போ நம்ம இதில் ஒரு நட்டு போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிடுறோம். வாஷர் நான் யூஸ் பண்ணுறேன். எதுக்காகன்னா அது பேரிங்கை வந்து பிடிக்கிறதுக்காக போடுறது. பேரிங் வந்து அதை லாக் ஆகிக்கும். வாஷர் போட்டு நீங்கள் டைட் பண்ணுங்கள். நான் இதுக்காக எங்கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன நட்டு இல்லாதங்காட்டி நான் இதை போட்டு டைட் பண்ணுறேன். உங்களுக்கு என்ன சைஸ் நட்டு போடுற மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த சைஸ் நீங்கள் த்ரெட் அந்த சாஃப்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ இந்த சைடு நாம் அந்த பிளேடை மாட்டிடுவோம். இப்போ ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணியாச்சு. கரெக்டாக சுற்றி பாருங்கள். இந்த வாசர் மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸாக போயிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு டேமேஜ் மாதிரி இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ்குள்ளே ஃபுல்லாக ஆயில் க்ரீஸ் இது ஃபுல்லாகவே போடணும். இல்லைன்னா உங்களுக்கு வந்து வெளியில் இருக்கிற வீல் பார்த்தீங்கன்னா கட் ஆகிடும்.
சைடு இருக்கிற பேனல் பார்த்திங்கன்னா வேறு, அந்த சைடு இருக்கிற பேனல் வேறு. இப்போ நான் கட்டை வைக்கிற அரைக்கிது பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி மேலே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட். நீங்கள் அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.